Hello children, great day to all. Here we are going to see the second unit in maths. The topic is numbers. Okay, Amma, come let us see. First of all, recall. You are going to recall the numbers from 1 to 99. Okay, write the missing numbers in the chairs of the auditorium. Here the picture is given like auditorium. They have arranged the chair. And numbers are there. In some of the chairs, the numbers are missing. You are going to put the missing numbers. Okay, Amma? Okay, you see 1, 2, and after that number, there is no numbers. You are going to fill the numbers. Okay? And you have to answer for the questions which is given below. First question, circle the chair with the number 72. You are going to circle the number with 72. Okay. So, where is it? Here it is. Second question, circle the number before 20. Before 20, they have asked you to circle. So, here it will come 20. And before 20 means 19. So you have to write 19 and you have to circle like this. Okay. Then next question. How many red colored chairs are there? How many red colored chairs are there? You count and see. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. So you have to take and write number 10 here. Then what are the numbers that lie between 12 and 15? Between numbers, they have asked between numbers, between 12 and 15. So, the answer is 13 and 14. Okay, Amma? Then next page. Predecessor, successor and in between numbers. Okay? Predecessor means before number. Successor means after number. Between means in between numbers. Okay? You see, in the railway station, animals are standing to go somewhere. Okay? By seeing the picture, you are going to answer the questions which is given below. Okay. First question, who is standing before the line? Who is standing before the line? Where is line? Here the line. Here is the line. So, who is standing before the line? Donkey. So, you have to take and write the spelling donkey here. What is the spelling for donkey? D-O-N-K-E-Y. Donkey. Then second one, who is standing after the panda? After panda, who is standing? See here, horse. H-O-R-S-E, horse. Next, who is standing in between elephant and donkey? Who is standing? The little one, squirrel. Okay, what's the spelling for squirrel? S-Q-U-I-R-R-E-L. Okay, then come to the next one. Predecessor and successor. Predecessor means before number. Successor means after number. Okay. See here. Two stands before. Okay. The number two comes before three. So, two is the predecessor of three. Chariyama. Number two vandu. 3 க்கு முன்னாடி வர்றதுனால 2 வந்து 3 ஓட என்னது predecessor. Predecessor என்னன்னு பார்த்தோம், before number. சரியா? அடுத்து பாருங்க, 4 stands after. The number 4 comes after 3. சரியா? 3 க்கு அப்புறம் வருது. So 4 is the successor of 3. சரியா? Successor என்னன்னு பார்த்தோம், after number-னு பார்த்தோம். ஓகே, அடுத்து பாரு. 3 stands between 2 and 4. சரியா? 3 வந்து எங்கே இருக்குது? 2-க்கும் 4-க்கும் நடுவில் இருக்குது. ஸோ 3 இஸ் இன் பிட்வீன் 2 அண்ட் 4. ஓகே, வெரி சிம்பிள். இஃப் யூ அண்டர்ஸ்டாண்ட், இட் வில் பி மோர் ஈஸி ஃபார் யூ. ஓகே அம்மா, யூ சீ ஹியர், ரைட் த predecessor, before number, first box, சரியா? 72 means, 72 ஓட
before number enna varum 71 okay next one parunga 63 what is the predecessor of 63 62 20 what is the before number of 20 19 okay you have to write in the correct circle okay amma you should not write like this okay you have to write in a correct circle next what is given write the successor means after number okay see here 37 after 38 then 49 after 50 40 after 41 okay amma so successor means after number seriya next parunga write the number in between numbers ketirukanga okay 25 after 26 then 38 after 39 69 after 70 okay amma okay then grouping in a tailor shop okay grouping is given grouping in a sense adavadu andanda porulkala andanda edathila eduthu vekkiradhu for example inge parunga shirts ella onnu pole oru cupboard la irukudhu appadina shirts ella oru group a ஒரு கபோர்டில் இருக்கிற இந்த ஆங்கரல் அப்புறம் வந்து இந்த சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் ஒரு செட்டாக ஒரு இடத்துல இருக்குது அப்புறம் பட்டன்ஸ் எல்லாம் ஒரு செட்டாக ஒரு இடத்துல இருக்குது அப்புறம் த்ரெட்ஸ் எல்லாம் ஒரு செட்டாக ஒரு இடத்துல இருக்குது இதான் அந்தந்த பொருட்களை அந்தந்த குரூப்போடு சேர்த்து வைக்கிறது தான் குரூப்பிங்னு சொல்கிறோம் சரியாமா ஓகே நெக்ஸ்ட்டு Questions are given. What are the things you see in the picture? How many scissors are there? By இப்போ வந்து எத்தனை scissors இருக்குன்னா வந்து scissors தனியாக தான் இருக்குது ஸோ வந்து இங்கே வந்து போய் போய் தேட வேண்டாம் ஸோ யூ கேன் ஈஸிலி ஃபைண்ட் அவுட் ஓகே ஸோ யூ கேன் ஈஸிலி கவுண்ட் அண்ட் ரைட் ஹவு மெனி பாட்டில்ஸ் ஆஃப் பட்டன்ஸ் ஆர் தேர் பாட்டில்ஸ் ஆஃப் பட்டன்ஸை வந்து ஒரே ரேக்கில் ஒன்று போல் அடுக்கி வச்சுருக்காங்க சரியாமா ஸோ யூ கேன் ஈஸிலி கவுண்ட் அண்ட் ரைட் ஓகே okay then come to the next page group the words that begin with the same letter and count them okay same letters la irukiradha vandu groupism panni adha neenga count panna poringa okay paaru bat cake ant cot ape beer apple carrot cat book axe cow okay appa next inge parunga see here sorry ma adavadhu avanga vandu group panirukranga a la todangra words ella eduthu thaniya group panirukanga then b words and then c words okay they have grouped for you You see how many A words are there? 4. How many B words are there? 3. And how many C words are there? 5. Okay. And the madri, the mottama abhiya, yella same irukkiradha. Tani taniya eduthu groupism panirukranga. Seriyama? In such a way you are going to group here. Group the words given below by their starting letter. Count and write them. சரியா ஸ்டார்டிங் லெட்டரை வச்சு நீங்கள் அங்கே மேலே அவங்களுக்கு ஒன் எக்ஸாம்பிள் தே ஹவ் கிவன் இசன்ட் இட் இன் சச் வே யூ ஆர் கோயிங் டு டூ டவுன் ஆல்சோ ஓகே அம்மா வெரி சிம்பிள் திங்ஸ் ஐ வில் சே யூ த ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள் ஒன்றே ஒன்று மிஸ் சொல்கிறேன் மீதி நீங்கள் செய்யுங்க எல்எம்என் சரியா
இந்த எல்ல ஸ்டார்ட் பண்ணுறத எல்லையும் எம்ல ஸ்டார்ட் பண்ணுறத எம்லையும் என்ல ஸ்டார்ட் பண்ணுறத என்லையும் எடுத்து எழுத போகிறீங்க. ஓகேயாம்மா? பாரு, ஃபார் எக்ஸாம்பிள் எல்ல ஸ்டார்ட் பண்ணுறது என்ன இருக்குது? லலிதா. ஸோ லலிதா வில் கம், எல்ல வரும், சரியாம்மா? அதே மாதிரி முகில் எங்கே வருவான்? முகில் நேம் எங்கே வரும்? எம்ல ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல இங்கே வரும். ஓகேயா? அடுத்து நிஷா எங்கே வருவாங்க? நிஷா எண்ணில் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல வருவாங்க. மனோஜ் எங்கே வருவாங்க? இங்கே வருவாங்க. லீனா எங்கே வருவாங்க? இங்கே வருவாங்க. மணி எங்கே வருவாங்க? எம், சரியாம்மா? சிம்பிள் திங்ஸ் ஒன்லி நோ, யூ கேன் டூ இட் ஆன் யுவர் ஓன். ஓகே, தென் கம் டு த நெக்ஸ்ட் பேஜ். லெட் அஸ் கிளாசிஃபை அண்ட் கவுண்ட் ஆக்டிவிட்டி. டேக் த மெட்டீரியல் சச் அஸ் பீட்ஸ், நீம் சீட்ஸ், டர்மரின் சீட்ஸ், பபிள்ஸ் அண்ட் மிக்ஸ் தம் இன் அ ட்ரே. அதாவது இந்த குரூப்பிசம் வந்து நீங்கள் வந்து தனித்தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு, நீங்கள் பழகிறதுக்காக என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க? பீட்ஸு, அப்புறம் நீம் சீட்ஸ், வேப்பம் விதை, அப்புறம் டர்மரின் சீட்ஸ், புளியங்கொட்டை, சரியா? இது எல்லாத்தையும் எடுத்து பபிள்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்புறம் அதை நீங்கள் தனித்தனியாக பிரித்து எடுக்கிறது தான். தனித்தனி இப்போ வேப்பமுத்து எடுத்திங்கன்னா அந்த அதை மட்டும் தனியாக ஒரு இடத்துல வைக்கிறது, புளியமுத்து எடுத்திங்கன்னா அதை தனியாக எடுத்து வைக்கிறது, அதைத்தான் வந்து குரூப்பிசம். அதோடு சேர்த்து வைக்கிறது தான் குரூப்பிசம் அப்படின்னு சொல்கிறோம், சரியாம்மா? தென் grouping ones, 10 ones make 110, சரியா? அதாவது 10 ஒன்றுகள் சேர்ந்தது தான் ஒரு பத்து, சரியாம்மா? 10 ones make 110, சரியா? 10 ஒன்றுகள். இப்போ இங்கே வந்து குரூப் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் பாரு, அதில் எத்தனை அந்த ஹூக், எத்தனை ஹூக் இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஓகேயா? ஸோ அந்த 10 சர்க்கிள் பண்ணி இந்த 10 சேர்ந்தது என்னது? ஒரு பத்து. அடுத்தும் 10 இருக்குது பாரு, அப்போ அந்த அடுத்த 10 சர்க்கிள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அவ்வளவும் சேர்ந்தது என்னது? அது இன்னொரு 10. அடுத்து ஒரு 10 இருக்குது, அதையும் சர்க்கிள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் என்னது? அதுவும் சேர்ந்தது என்னது? அது இன்னொரு 10. ஸோ எத்தனை 10s இருக்குது? 1, 2, 3. 3 10s இருக்குது. எத்தனை 10s இருக்குது? 3 10s இருக்குது. ஸோ 10s பிளேஸில் 3 போட்டிருக்காங்க. அப்புறம் தனியாக 2 மட்டும் இருக்குது பாரு. ஸோ அது எங்கே வரும்? 1s பிளேஸில் வரும். ஸோ ஹியர் நம்பர் 2. ஸோ 32 இஸ் த answer. In such a way, group the objects in tens and ones and write the number. சரியாம்மா? இதே மாதிரி நம்ம வந்து இங்கே குரூப் பண்ண போகிறோம், சரியா? சிம்பிள் திங்ஸ் பாரு. ஹவு மெனி த்ரெட்ஸ் ஆர் தேர்? ஷெல் வி கவுண்ட்? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. சரியா? 10 இருக்குது. ஸோ ஈஸியாக நம்ம குரூப் பண்ணலாம். ஓகே, ஸோ 1 குரூப் அண்ட் இது செகண்ட் குரூப், இது தேர்ட் குரூப், சரியா? ஏன்னா மூணுலேயுமே 10 இருக்குது. ஸோ இது ஒரு 10, ஸோ இது ஒரு 10, இது ஒரு 10, இது ஒரு 10. அப்போ எத்தனை 10s இருக்குது? 3 10s இருக்குது. ஸோ 3 ஒன்ஸ் எத்தனை இருக்குது? தனியாக எத்தனை இருக்குது பாருங்கள்? 1, 2, 3, 4. ஸோ 4 will come here. ஸோ என்ன நம்பர் இது? 34. ஓகேயாம்மா? நெக்ஸ்ட் பாருங்கள், பட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதையும் வந்து நீங்கள் 10 10 குரூப்பிசம் பண்ண போகிறீங்க, சரியா? 10 10 அந்த வந்து குரூப் ஆக்க போகிறீங்க பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. சரியா? அப்போ you have to
put in such a way. சரியா? ஒரு 10, அதே மதிரி, இது ஒரு 10, இது ஒரு 10, இது ஒரு 10. So, 1, 2, 3, 4, 10 இருக்கு. அப்பிறு இங்க எத்தன் இருக்குன் கவுண்ட் பண்ணுமாம்? 1, 2, 3, 4, 5. So, இங்க ஒரு 10 இருக்கு. So, sorry மா. இங்க ஒரு 10 இருக்கு. சரியா? சரி அப்புறம் ஒன்ஸ் வந்து இந்த லூஸில் இருக்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து தனியாக இருக்கிறது. சரியா? அதை விட்டுருங்க. இப்போ எத்தனை டென்ஸ் இருக்குதுன்னு சொல்லி கவுண்ட் பண்ண போகிறோம். சரியா? இங்கே ஒரு 1, இங்கே 2, 3, 4, 5. ஸோ 5 டென்ஸ் ஆர் தேர். சரியாம்மா? எத்தனை டென்ஸ் இருக்குது? 5 டென்ஸ் இருக்குது. ஒன்ஸ் எத்தனை இருக்குது? தனியாக எத்தனை இருக்காங்க பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6. சிக்ஸை வந்து ஒன்ஸ் பிளேஸில் மிஸ் எழுதியிருக்கேன். சரியா? ஸோ 56. ஓகே, லைக் திஸ் யூ ஹாவ் டு குரூப் த அதர் திங்ஸ் ஆல்சோ. ஓகே அம்மா. ஓகே, த ரிமைனிங் திங்ஸ் வி வில் சீ லேட்டர். தேங்க்யூ.